பாசிட்டிவ் திங்கிங் இருக்க எல்லாரையும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த லீட் டு லேர்ன் போனிக்ஸ் சேனல்ல உங்க எல்லாரையும் மறுபடியும் இதே ஒரு ஸ்டோரியோட நான் உங்களை சந்திக்கிறேன். ஏற்கனவே நம்ம சவுண்டுக்கான அனிமேஷன் ஸ்டோரிய பார்த்துட்டோம். இப்ப சவுண்டுக்கான ஃபுல் ஸ்டோரி, ஃபார்மேஷன், பிளெண்டிங் எல்லாத்தையுமே இப்ப பார்க்க போறோம். ஆரம்பிக்கலாமா? உங்க எல்லாருக்கும் டென்னிஸ் ரொம்ப பிடிக்குமா? எனக்கும் டென்னிஸ் விளையாட ரொம்ப பிடிக்கும். ஆனா நாங்க விளையாண்ட டென்னிஸ் எப்படி இருக்கும் தெரியுமா? இதோ எக்ஸாம் முடிஞ்ச உடனே இந்த மாதிரி நாங்க ஒரு பேட் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பால் வாங்கிக்கிறோம். இந்த பாலை வச்சு இப்படிதான் நாங்க டென்னிஸ் விளையாண்டோம். இதே மாதிரிதான் நீங்களும் டென்னிஸ் விளையாண்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் உண்மையான டென்னிஸ டாம், சீனா 2 பேரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த ஸ்டோரி இப்ப பாப்போமா? இவன் பேர் தான் டாம், இந்த பாப்பா பேர் தான் சீனா. 2 பேருமே டென்னிஸ் விளையாடுறதுனா ரொம்ப பிடிக்கும். அவங்க முந்தின நாள் நைட்டு டின்னர் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு டென்னிஸ் மேட்ச் பார்த்தாங்க. உடனே ஒரு முடிவு பண்ணாங்க, நாளைக்கு நம்மளும் இதே மாதிரி ஒரு டென்னிஸ் மேட்ச் விளையாடணும்னு. ஸோ அவங்களோட பேக்யார்டுக்கு போய் அங்க ஆளுக்கு ஒரு ராக்கெட் எடுத்துக்கிட்டு ஒரு பால் எடுத்துக்கிட்டு டென்னிஸ் விளையாட ஆரம்பிச்சாங்க. எப்படி விளையாண்டாங்க? ஃபர்ஸ்ட் டாம் அடிச்சான், உடனே சீனா அடிச்சா பதிலுக்கு. டாம், சீனா, டாம் ஹிட் பண்ணா, சீனா ஹிட் பண்ணா, டாம், சீனா. இப்படிதான் அவங்க டென்னிஸ் விளையாண்டாங்க. இவங்க டென்னிஸ் விளையாண்டுட்டு இருக்கிறத யாரெல்லாம் பார்த்தாங்க தெரியுமா? கேட், ராட், டார்டாய்ஸ், டெடி, கேட்டர்பில்லர், ட்ரீ, பேர்ட்ஸ் இவங்க எல்லாருமே பார்த்தாங்க. பார்க்கும்போது டாம் ஹிட் பண்ணானா, டாம் ஹிட் பண்ணும்போது இப்படி பார்த்தாங்க. சீனா ஹிட் பண்ணா, அவங்களோட ஹெட் பேக் அண்ட் ஃபோர்த் போயிட்டு வந்துச்சு. இப்போ அவங்க அப்படியே ஒரு பாட்டு பாட ஆரம்பிச்சாங்க. என்ன பாட்டு? When I watch the tennis game, when I watch the tennis game, my head goes back and forth. இப்படி பாட ஆரம்பிச்சாங்க. நீங்களும் இந்த பாட்டை இன்னொரு தடவை என் கூட சேர்ந்து பாடுங்க. When I watch the tennis game, when I watch the tennis game, my head goes back and forth. இந்த மாதிரி பாடிக்கிட்டே அந்த மேட்ச பார்த்தாங்க. என் கூட சேர்ந்து ஒரு தடவை சொல்லுங்க. இந்த சொல்லும் போது உங்களோட டங்க கொண்டு வந்து உங்க டீத்ல ஃபர்ஸ்ட் வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சொல்லணும். ஓகேயா? இப்ப சவுண்ட் பார்த்துட்டோம். ஆக்ஷன் என்ன? Do the action. சவுண்ட், ஆக்ஷன் ரெண்டுமே பார்த்தாச்சு. இப்போ இதுக்கான ஃபார்மேஷனுக்கு ஒரு ஆக்டிவிட்டி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். சவுண்டுக்கான ஃபார்மேஷனுக்கான ஆக்டிவிட்டி இதுதான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ராடா எழுதி வச்சுட்டேன். ஸ்டார்டிங் பாயிண்ட், எண்டிங் பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கேன். இது ஃப்ராகி லெட்டர்ங்கிறதுனால இன்னொரு ஸ்டார்டிங் பாயிண்ட், இன்னொரு எண்டிங் பாயிண்ட்டும் இருக்கு. நம்ம இதுல தான் என்ன பண்ண போறோம்னா கொஞ்சம் கலரிங் ஒர்க் பண்ண போறோம். நான் ஏற்கனவே ஃபெவிகால்லாம் நல்லா தடவி வச்சுட்டேன். ஸோ இதுல ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஃபர்ஸ்ட் இதுல இருந்து இது வரைக்கும் போட போறோம். ஸ்லோவா இந்த மாதிரி போட்டீங்கன்னா இந்த மாதிரி விழுங்காட்டியும் பரவாயில்ல, ரிவர்ஸ்ல வரக்கூடாது, நடுவுல போய் போடக்கூடாது. அடுத்து ஃப்ராகி ஜம்ப் இங்க வந்தாச்சு. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. ஆக்டிவிட்டி ஃபினிஷ்ட். ஸோ இந்த ஆக்டிவிட்டியை தான் நீங்க செய்யணும். தேங்க்யூ. சவுண்டுக்கான ஆக்டிவிட்டியை பார்த்தீங்க. இந்த ஆக்டிவிட்டி செய்யும் போது நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட், எண்டிங் பாயிண்ட். இந்த சவுண்டுங்கிறது ஒரு ஃப்ராகி வேர்ட். ஃப்ராகி வேர்ட்னா என்னன்னா நம்ம கையை எடுத்துட்டு அடுத்தது ஒரு ஸ்ட்ரோக் போடுற மாதிரி இருக்கும். முதல் ஸ்ட்ரோக் மேல இருந்து கீழே போடுவோம், ரெண்டாவது ஸ்ட்ரோக்கை கையை எடுத்துட்டு அடுத்த ஸ்ட்ரோக் போடுவோம். இப்போ என்னோட ஹேண்ட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்க ஐஸும் உங்க ஹேண்ட்ஸும் ஒன்று போல, இந்த ஃபிங்கர் கோஆர்டினேஷன் ஒன்று போல இருக்கணும். இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, என் கை கூடயே சேர்ந்து ஆரம்பிங்க. மேல இருந்து கீழே, அடுத்து ஃப்ராகி ஜம்ப், அதுக்கப்புறம் இந்த பக்கம். ஓகே, ஒன்ஸ் அகைன் டாப் டு பாட்டம், ஃப்ராகி ஜம்ப் இந்த பக்கம், டாப் டு பாட்டம், ஃப்ராகி ஜம்ப் இந்த பக்கம். ஸோ இதுதான் இந்த ஒரு லெட்டர் ஃபார்மேஷன். ஆக்ஷன் பார்த்துட்டோம், லெட்டர் ஃபார்மேஷன் பார்த்துட்டோம், சவுண்டு பார்த்துட்டோம். இப்போ பிளெண்டிங் பார்க்கலாமா? சவுண்டுக்கான பிளெண்டிங் இப்ப பார்ப்போம்.
இப்போ இந்த பிக்சர்ல இருக்க குட்டி குட்டி வேர்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒன்னொன்னா பிளெண்ட் பண்ணி பார்க்க போறோம். இப்ப அந்த சவுண்டு பிகினிங்ல வருதா, மிடில்ல வருதா, எண்டிங்ல வருதாங்கிறத இப்ப நீங்க எனக்கு சொல்லணும். ஓகேயா? ஃபர்ஸ்ட் வேர்ட் கேட். கேட். க் ஆ ட் க் ஆ ட் எங்க வருது? க் ஆ ட் ட் வந்து எண்டிங்ல வருது. ஓகே, நெக்ஸ்ட் வேர்ட் பாப்போமா? ட்ரீ. ட்ரீ. ட் இ ட் இ ட் எங்க வருது? ஸ்டார்டிங்ல வருது. எஸ், வெரி குட். ஸோ நெக்ஸ்ட் வேர்ட் டென்ட். டென்ட். ட் அ ம் ட் ரெண்டு வர மாதிரி இருக்கு. ட் அ ம் ட் ட் அ ம் ட் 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 ரெண்டு ச் வந்திருக்கு. ஸ்டார்டிங்லயும் வந்திருக்கு, எண்டிங்லயும் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வேர்ட் பாப்போமா? செடி. செடி. ட் அ ட் இ ஸ்டார்டிங்ல வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பாப்போமா? ராட். ராட். ஆ ட் ராட். ஆ ட் ராட். சவுண்ட் எங்க வந்திருக்கு? எண்டிங்ல வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த பிக்சர்ஸ்ல சவுண்ட் வர நிறைய வேர்ட்ஸ் இருக்கு. அந்த வேர்ட்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சு நீங்க ஒரு தடவை சொல்லி பார்க்கணும். சொல்லி பார்க்கும்போது அந்த சவுண்டு ஸ்டார்டிங்ல வரலாம், மிடில்ல வரலாம், எண்டிங்ல வரலாம். எங்க வருதுங்கிறத நீங்க சொல்லி பார்த்து பிராக்டிஸ் பண்ணணும். இதோட சேர்த்து உங்க வீட்டை சுத்தி உள்ள பொருட்கள்ல சவுண்ட் இருக்கிற மாதிரியான வேர்ட்ஸ் அந்த பொருள்களை கலெக்ட் பண்ணி அதை நீங்க ஒரு தடவை சொல்லி பாருங்க. அதுல சவுண்ட் எங்க வருதுன்றத நீங்க பிராக்டிஸ் பண்ணணும். ஓகே, இப்ப நம்ம சக்சஸ்ஃபுல்லா 3 சவுண்ட்ஸ் முடிச்சிட்டோம். இதுக்கு அடுத்த வீடியோல நம்ம இந்த 3 சவுண்டை எப்படி பிளெண்ட் பண்றதுங்கிறத பார்ப்போம்.